களை செடிகள் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம சிங்கிள் வீல் கிராஸ் கட்டர் யூஸ் பண்ணி தரைக்கு மேலே இருக்க அத்தனை செடிகளையும் பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு அடிக்கும் உட்பட்ட இடத்துல கூட நம்ம சிங்கிள் வீல் கிராஸ் கட்டரை யூஸ் பண்ணலாம். பில்லர் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி தரைக்கு கீழே 4 இன்ச்சு டெப்த் வரை உள்ள எல்லா செடிகளையுமே பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். களை செடிகள் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம சிங்கிள் வீல் கிராஸ் கட்டர் யூஸ் பண்ணி தரைக்கு மேலே இருக்க அத்தனை செடிகளையும் பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு அடிக்கும் உட்பட்ட இடத்துல கூட நம்ம சிங்கிள் வீல் கிராஸ் கட்டரை யூஸ் பண்ணலாம். பில்லர் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி தரைக்கு கீழே 4 இன்ச்சு டெப்த் வரை உள்ள எல்லா செடிகளையுமே பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.